உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற 7200 மினிட்ஸ்ல எனக்காக 5 மினிட்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ நம்மளை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் சார்ந்த உண்மையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி நடக்கிற ஒரு நிகழ்வுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் உண்மையை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வர அறிவியல் பார்வையை டெய்லியும் வாட்ச் பண்ணணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெட்டி முறித்தல் அல்லது நெட்டி எடுத்தல். நீங்கள் அடிக்கடி கை கால் முதுகு நெட்டி முறிப்பவர்களாக இருந்தால் இதை முழுசாக பாருங்கள். நம்மளில் சில பேர் விரல்களை நெட்டி முறிக்கக்குள்ள இதுக்கு காரணத்தை பல பேர்த்துட்டு கேட்டிருப்பீங்க. அதுக்கும் அவங்களும் இது எலும்போட உராய்வு, நரம்போட சத்தம் அப்படின்னு சொல்லி பல கதைகளை சொல்லியிருப்பாங்க. வாங்க இதோட உண்மையான அறிவியல் பார்வையை பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் கேளுங்க. நம்ம உடம்புல இருக்கிற எல்லா எலும்புகளுமே ஜாயினாக தான் கனெக்ட் ஆகிருக்கும். எலும்புகளுக்கு இடையே ஜாயிண்ட் கேப்சூல் சுற்றி இருக்கும். இந்த கேப்சூலுக்குள்ள சினோவியல் திரவம் இருக்கும். இந்த திரவம் நம்ம வண்டிகளுக்கு யூஸ் பண்ணுற கிரீஸ் போல செயல்படும். இந்த சினோவியல் திரவத்திற்குள்ள நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன், நைட்ரஜன், கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் கலந்துருக்கும். நீங்கள் உங்கள் விரலை இழுக்கக்குள்ள ஜாயிண்ட்டுக்குள்ளே இருக்கிற இந்த சினோவியல் திரவம் அழுத்தம் அதிகமாகும். நம்ம நெட்டி முறுக்கக்குள்ள அழுத்தம் அதிகமானதை இந்த திரவத்தில் இருக்கிற ஏர் பபிள்ஸ் எல்லாம் வெடிக்கும். இந்த வெடிக்கிற சத்தம் தான் நெட்டின்னு சொல்கிறோம். அதிகபட்சமாக 20 மினிட்ஸுக்குள்ளேயே இந்த ஏர் பபிள்ஸ் மறுபடியும் உருவாகும். இந்த கேஸ் பபிள்ஸ்க்குள்ள கார்பன் டை ஆக்சைடும் நைட்ரஜன் ஆக்சைடும் அதிகமாக இருக்கும். இந்த கேஸ் எல்லாமே நம்ம சுவாசிக்கிற காற்றில் அதிகமாக இருப்பது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விகளுக்கு அதோட அறிவியல் பார்வையை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.